வெல்கம் கைஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹார்ட் சவுண்ட்ஸ் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு கார்டியாக் சைக்கிள் அப்பயும் நம்ம ஹார்ட்டில் நடக்கக்கூடிய மெக்கானிக்கல் சேஞ்சஸ்னால நமக்கு ஹார்ட் சவுண்ட் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ இந்த சவுண்டை வந்து நம்ம செஸ்ட்டில் வந்து ஏரை வச்சு கேட்டோம் அப்படின்னாலும் கேட்கும். அதே மாதிரி நம்ம ஸ்டெத்தஸ்கோப் யூஸ் பண்ணி ஹேர் பண்ணாலும் நமக்கு கேட்கும். அல்லது ஏதாவது மைக்ரோஃபோன், அதாவது மைக்குன்னு சொல்லலையா, அதை யூஸ் பண்ணி வச்சனாலும் நமக்கு ஹார்ட் சவுண்ட் வந்து கேட்கும். ஸோ நமக்கு ஒவ்வொரு கார்டியாக் சைக்கிள் அப்பயும் 4 ஹார்ட் சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு 2 சவுண்டை வந்து கிளாசிக்கல் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டெத்தஸ்கோப்பில் கேட்கக்கூடிய சவுண்ட் வந்து இந்த கிளாசிக்கல் சவுண்ட் மட்டும்தான். இது வந்து லப் டப் அப்படின்னு 2 சவுண்ட் மட்டும்தான் கேட்கும். இதை தாண்டி இன்னும் 2 சவுண்ட்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா, 3rd and 4th சவுண்ட். அதை வந்து நம்ம ஸ்டெத்தஸ்கோப் வச்சு கேட்க முடியாது, பட் மைக்ரோஃபோன் வச்சு நம்ம ரொம்ப அமைதியான இடத்துல வந்து கேட்க முடியும். ஓகேவா, 3rd சவுண்டை வந்து நம்ம ஓரளவுக்கு மைல்டாக கேட்க முடியும் மைக்ரோஃபோன் வச்சு. பட் 4th சவுண்ட் வந்து சுத்தமாக இன்ஆடிபிளாக இருக்கும். ஸோ இதுவும் வந்து பார்த்தோம்னா ஒரு சில பேத்தாலஜிக்கல் கண்டிஷனில் ஆடிபிளாக மாறும். ஓகேவா, ஸோ அது வந்து நமக்கு டிஸார்டராக வந்து மாறிடும். ஸோ அப்போ இந்த 4th சவுண்ட் வந்து எப்படி ஹேர் பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்லி கிராஃபிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் மட்டும்தான். ஓகேவா, அதை நம்ம ஃபோனோ கார்டியோகிராம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த கிராஃபிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனை. ஸோ அதில் தான் நம்ம எல்லா சவுண்டையும் தெளிவாக பார்ப்போம். ஸோ மொத்தம் 4 ஹார்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. அதில் நம்ம கேட்குறது ஒன்லி லப் அண்ட் டப் மட்டும்தான் கிளாசிக்கலாக. ஸோ இந்த ஹார்ட் சவுண்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறனால இதில் ஏதாவது வேரியேஷன் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு சவுண்டு லப் அப்படின்னு ஒரு சவுண்டு உருவாகுதா? ஸோ அதான் ஃபஸ்ட்டு சவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு சவுண்ட் வந்து பார்த்தோம்னா நம்ம ஹார்ட்டில் ஐசோமெட்ரிக் கான்ட்ராக்ஷன், அதாவது டென்ஷன் மட்டும் சேஞ்ச் ஆகும். அப்படி ஒரு கான்ட்ராக்ஷன் நடக்கும். அப்போதைக்கு தான் இந்த நம்ம ஃபஸ்ட்டு சவுண்ட் லப் அப்படின்ற சவுண்ட் கிரியேட் ஆகுது. அதே மாதிரி இது நமக்கு எஜெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே நடக்குது, எஜெக்ஷன் பீரியடுக்கு முன்னாடியே. ஸோ இந்த எஜெக்ஷன் பீரியடு, ஐசோமெட்ரிக் கான்ட்ராக்ஷன், இதை பற்றியெல்லாம் நம்ம தனியாக வந்து டீட்டெயிலாக கார்டியாக் சைக்கிளில் வந்து பார்த்துருப்போம். ஓகேவா, ஸோ அதை ஒரு வாட்டி ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாகவே இருக்கும். ஓகே, இப்போ இந்த ஃபஸ்ட்டு சவுண்ட் உருவாகிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஹார்ட்டில் ஏட்ரியமையும் வென்ட்ரிகுலையும் கனெக்ட் பண்ணக்கூடியது ஆட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மேலே இருக்கிறது ஆட்ரியம், கீழே இருக்கிறது வென்ட்ரிகல், ரைட் அண்டு லெஃப்ட்டு. ஸோ இந்த 2 வால்வும் அட் அ டைமில் வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ அப்போ தான் நமக்கு இந்த ஃபஸ்ட்டு சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஆனால் இது மட்டுமே ரீசன் கிடையாது, இன்னும் ஒரு சில ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வால்வுலர் ஃபேக்டர், அடுத்து வாஸ்குலர் ஃபேக்டர், அடுத்து மசுலர் ஃபேக்டர், அடுத்து ஏட்ரியல் ஃபேக்டர். இந்த மாதிரி 4 ரீசன்ஸ் இருக்குது. ஸோ வால்வுலார் அப்படின்னா நமக்கு டூரிங் ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வு வந்து க்ளோஸ் ஆகும் பொழுது நடக்கக்கூடிய அந்த வால்வுலார் சேஞ்ச். அடுத்ததாக வாஸ்குலர் அப்படின்னா நமக்கு பிளட்டு வந்து ரஸ் ஆகும். ஓகேவா, ஸோ வென்ட்ரிகல்லேருந்து அயோட்டாக வந்து ரஸ் ஆகிட்டுருக்கும். ஸோ அந்த சவுண்டும் சேர்ந்து தான் நமக்கு லப் அப்படிங்கிற ஒரு சவுண்ட் வந்து கிரியேட் பண்ணுது. ஸோ அடுத்தது மசுலர், நமக்கு வென்ட்ரிகுலர் மசில் வந்து கான்ட்ராக்ஷன் ஆகும் இந்த டைமில். அதே மாதிரி டென்ஷனும் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா, அந்த டென்ஷன் அண்ட் கான்ட்ராக்ஷன் காரணமாக தான் நமக்கு ஒரு சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. அடுத்ததாக ஏட்ரியல் ஃபேக்டர். ஏட்ரியம் வந்து கான்ட்ராக்ட் ஆகுது இல்லையா, ஏட்ரியல் சிஸ்டோல் நடக்குது. ஏட்ரியல் சிஸ்டோல் நடக்கிறப்ப நமக்கு அப்பையும் லைட்டாக சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். ஓகேவா, இந்த எல்லா சவுண்டும் சேர்ந்து தான் நமக்கு லப் அப்படின்ற ஒரு சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா ஏட்ரியமும் வென்ட்ரிகளும் மீட் ஆகக்கூடிய ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வ் வந்து க்ளோஸ் ஆகிறது தான் நமக்கு மெயின் ரீசன். மற்றதெல்லாம் வந்து காமன். அடுத்ததாக செகண்ட் ஹார்ட் சவுண்ட். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு வால்வ், செமிலுனார் வால்வ் அப்படின்னு சொல்லலாம். செமிலுனார் வால்வை வந்து ஆக்சுவலாக நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா அயோட்டிக் வால்வ், நம்ம அயோட்டாவில் இருக்கக்கூடிய வால்வ். அதே மாதிரி பல்மோனரி வால்வ், பல்மோனரி ஆர்டரிக்கு இருக்கக்கூடிய வால்வ். இந்த 2 வால்வும் தான் செமிலுனார் வால்வ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இது 2ம் ஹாஃப் மூன் ஷேப்பில் இருக்கும். அதனால் இதை செமி, பாதி, லூனார், மூன் ஷேப்டு. ஓகேவா, செமிலுனார் வால்வ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வால்வ்ஸ் எல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா அயோட்டாக்கு போன பிளட்டோ அல்லது பல்மோனரி ஆர்டரிக்கு போன பிளட்டோ வந்து திரும்பி ஹார்ட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வால்வ் வந்துருக்காங்க. இவங்க 2 பேரும் அட் அ டைமில் க்ளோஸ் ஆகும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா டப் அப்படின்ற சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஓகேவா, அதே மாதிரி நமக்கு லப் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு ஆட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வ் அப்படின்னு சொல்லுவோம். அதில் நமக்கு ரைட் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா பைகஸ்பீட், சாரி லெஃப்ட் சைடு வந்து பார்த்தோம்னா லெஃப்ட்டில் பைகஸ்பீட், ரைட்டில் ட்ரைகஸ்பீட். பைகஸ்பீட் அல்லது மிட்ரல் வால்வ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் 3 கப்ஸ்னால ஃபார்ம் ஆகிருக்கும் இங்கே. ஓகேவா, இங்கே 2 நாள். ஸோ அது 2 தான் க்ளோஸ் ஆகி ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் இது பைகஸ்பீட், இதை ட்ரைகஸ்பீட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த 2 வால்வும் அட் அ டைமில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா லப் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். அதுவே நமக்கு அயோட்டிக் அண்ட் பல்மோனரி வால்வ். ஓகேவா, இங்கே அயோட்டிக், இங்கே பல்மோனரி ஆர்டரியில் போகக்கூடிய வால்வ். அந்த 2 ஆர்டரியும் அந்த வால்வும் அட் அ டைமில் க்ளோஸ் ஆகிறனால நமக்கு டப் அப்படின்ற சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ இது எப்போ கிரியேட் ஆகும் அப்படின்னா ஐசோமெட்ரிக் ரிலாக்ஸேஷன். ஓகேவா, நம்ம ஹார்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும்போது. அதுவே ஃபஸ்ட்டு சவுண்ட் வந்து பார்த்தோம்னா கான்ட்ராக்ஷன் அப்போ கிரியேட் ஆச்சு. ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு சவுண்டு கான்ட்ராக்ட் ஆகும்போது ப்ரொடியூஸ் ஆகிற சவுண்ட் வந்து ரொம்ப நேரம் இருக்கும், லாங் சவுண்டு, சாஃப்டாக இருக்கும், லோ பிச்சாக இருக்கும். அதுவே நமக்கு ரிலாக்ஸ் ஆகும்போது ரொம்ப ஸ்பீடாக டக்குன்னு ஷார்ப்பாக ரொம்ப அதிகப்படியான இதில் ஓகேவா ஹை பிச்சாக இருக்கும். அதனால தான் டப்புன்னு கேட்குது. ஓகேவா, ஸோ நம்ம ஃபோனோ கார்டியோகிராமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா லப் அப்படின்ற சவுண்டு 9 to 30 வைப்ரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணும். டப் அப்படின்ற சவுண்டு 4 to 6 வைப்ரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணும். ஓகேவா, இதோட ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மி. லப்புக்கு வந்து கம்மியாக இருக்கும் ஃப்ரீக்வன்சி, 25லேருந்து 45 வரைக்கும் தான் இருக்கும். ஓகேவா, அதுவே
நமக்கு டப் அப்படின்ற சவுண்டுக்கு 55 ஃப்ரீக்வன்சி இருக்கும். ஓகே, இது ரெண்டே தான் நம்ம கிளாசிக்கல் சவுண்ட் ஹார்ட் சவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நமக்கு மைல்டாக கேட்கக்கூடிய தேர்ட் அண்ட் ஃபோர்த் சவுண்ட் எங்கேருந்து கிரியேட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து பார்த்தோம்னா நமக்கு பிளட்டை வந்து வென்ட்ரிகல்ஸ்குள்ளே மூவ் பண்ணும்போது ஒரு சின்ன மைல்டு சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகுது. ஓகேவா, ஒரு லோ பிச்சட் சவுண்டு. ஸோ அதை தான் நம்ம தேர்ட் ஹார்ட் சவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பீரியட் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரேப்பிட் ஃபில்லிங் பீரியட் அப்படின்னு சொல்லுவோம். வென்ட்ரிகல்குள்ளே நம்ம பிளட்டை ஃபில் பண்ணுறதுனால ரேப்பிட் ஃபில்லிங் பீரியட் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டெத்தஸ்கோப் யூஸ் பண்ணோம் அப்படின்னா சுத்தமாக கேட்காது. ஒன்லி மைக்ரோஸ்கோப் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு கேட்கும். ஸோ ஃபோனோ கார்டியோகிராம் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதில் 1 to 4 வைப்ரேஷன் வந்து இருக்கும். இதோட ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா 1 to 6 அவ்வளோதான் இருக்கும். ஓகேவா, அடுத்ததாக ஃபோர்த் ஹார்ட் சவுண்டு. இது வந்து நமக்கு எதுலேயுமே கேட்காது, இன்ஆடிபிள் சவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட். ஸோ இது வந்து ஒரு சில பேத்தாலஜிக்கல் கண்டிஷனில் மட்டும்தான் ஆடிபிள் ஆகும். இது வந்து நம்ம ஏட்ரியல் சிஸ்டோல் நமக்கு லப் சவுண்டு கிரியேட் ஆகுது இல்லையா, அந்த ஏட்ரியல் சிஸ்டோல் நடக்கிறப்ப நம்ம ஏட்ரியல் சிஸ்டோல் நடக்கிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஏட்ரியம்லேருந்து ஒரு சவுண்ட் வரும். அந்த சவுண்டை தான் நம்ம ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சிஸ்டோல் அப்படின்னா கண்ட்ராக்ஷன். ஓகேவா, ஹார்ட் வந்து கண்ட்ராக்ட் ஆகுது. ஏன் இது உருவாகுது அப்படின்னா நம்ம ஏட்ரியமில் இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து கண்ட்ராக்ட் ஆகும் ஃபஸ்ட்டு சிஸ்டோல் நடக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ அது வந்து அந்த இடத்துல ஒரு சின்ன வைப்ரேஷனை கொடுக்கும். அந்த வைப்ரேஷன் வந்து பார்த்தோம்னா ஃபோனோ கார்டியோகிராமில் 1 to 2 இருக்கும் வைப்ரேஷன்ஸ். ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தோம்னா 1 to 4 தான் இருக்கும். ஸோ ஆர்ட்ரேரியல் மஸ்குலேச்சர்ஸ்லாம் கான்ட்ராக்ட் ஆகிறனால தான் நமக்கு ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ நமக்கு எப்போவுமே 2 ஹார்ட் சவுண்ட் மட்டும்தான் கிளியராக கேட்கணும். ஓகேவா, சப்போஸ் அது 3 ஹார்ட் சவுண்ட் வந்து கிளியராக கேட்குது அப்படி அதை நம்ம கேலப் ரிதம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒன் ஆஃப் த டிஸார்டர் தான். இது வந்து நார்மல் கண்டிஷனில் தெளிவாக கேட்காது. அதுவே 4 சவுண்டுமே கேட்குது அப்படின்னா குவாட்ரிபிள் ஹார்ட் சவுண்ட் 4மே கேட்குது. ஸோ இதுவும் ஒன் ஆஃப் த டிஸார்டர் தான். 4மே நமக்கு நார்மலாக கேட்கக்கூடாது. அதாவது ஃபஸ்ட்டு லப் அண்ட் டப் மட்டும்தான் நமக்கு நார்மலாக கேட்கும். ஓகேவா, இந்த சவுண்ட்ஸை பற்றி நம்ம ஸ்டெத்தஸ்கோப்பில் பார்க்கலாம், மைக்ரோஃபோனில் பார்க்கலாம், ஃபோனோ கார்டியோகிராமில் பார்க்கலாம். ஓகேவா, மைக்ரோஃபோனில் பார்க்குறது நம்ம ஜஸ்ட் தேர்ட் சவுண்டு வரைக்கும் மட்டும்தான் கேட்க முடியும். ஸ்டெத்தஸ்கோப்பில் பார்க்குறது ஃபஸ்ட்டு 2 மட்டும் தான் கேட்க முடியும். ஃபோனோ கார்டியோகிராமில் தான் நம்ம எல்லா 4 சவுண்டையுமே பார்க்க முடியும். ஓகே கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹார்ட் சவுண்ட்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட அப்ளைடு ஃபிசியாலஜி பற்றி பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். டாட்டா.